ஃபஸ்ட்டு வந்து வாஷிங் குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணணுன்னா அழுக்கு எனக்கு இருக்குது, நான் வந்து ஊற வச்சு துவைப்பேன், வெளியில் ஊற வச்சு துவைக்கிறேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. வெளியில் ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கஸ்டமர்ஸ் வந்து இதிலேயே ஊற வச்சுக்கலாம். சோக்குண்டு 2 ஆப்ஷன் இருக்குது, ஹாட் வாட்டர், கோல்டு வாட்டர். அப் டு 30 மினிட்ஸ் வரையும் ஊற வச்சுக்கலாம். அதுக்கடுத்து கஸ்டமர் வந்து வாஷிங் டைமை கூட வேரி பண்ணால் பண்ணிக்க முடியும். இப்போ வாஷிங் டைம் பொறுத்தளவில் கஸ்டமர்ஸ் வந்துட்டு 5 நிமிஷத்துலேருந்து அவங்க வந்துட்டு 20 நிமிஷம் வரையும் வாஷிங் டைமை வெரி பண்ணிக்க முடியும். வாட்டர் லெவல்ன்றது துணிக்கு தகுந்த மாதிரி அதுவே எடுத்துக்கும். நம்ம அப் டு 10 லெவல் வரையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ஹாட் வாட்டர் டெம்பரேச்சர் ஆர் ஸ்டீமு. ஸோ எப்போவுமே வந்து ஹைஜீனுக்காகவும் அதே மாதிரி வந்து அழுக்க லூசன் பண்ணுறதுக்காகவும் நம்ம வந்து ஸ்டீம்ன்ற விஷயம் கொடுத்துருக்கோம். அப்போ கஸ்டமர் வேணும்னா டெம்பரேச்சரும் ஹாட் வாட்டர் வச்சுக்கலாம். டெம்பரேச்சர்னால் அப் டு 60, ஹாட் வாட்டர் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து ஹாட் வாட்டர்னால் 60, ஸ்டீம் வச்சுக்க முடியும். அதுக்கடுத்து ரின்ஸு. நார்மலாக டாப் லோட்னா உங்களுக்கு வந்து ஒரு தடவை துவச்சி 2 தடவை அலசணும்னு சொல்லுவாங்க. நம்ம மிஷினில் வந்துட்டு அப் டு 5 டைம்ஸ் வரையும் அலசிக்க முடியும். அதே மாதிரி மிஷின்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து புழிஞ்சு கொடுத்துரும். ஓகே, ஒரு 9 நிமிஷம் வரையும் புழிஞ்சு கொடுத்துரும். இல்லை எனக்கு நிறையா புழியணும், ஏன்னா இது 720 RPM மார்க்கெட்டில் ஹையஸ்ட் RPM உள்ள ஒரு மிஷின் இது. இல்லை நான் வந்துட்டு மழை காலத்தில் வீட்டில் வந்து லைன் கட்டி காய வைப்பேன், அந்த மாதிரி ஃபேனில் காயிற மாதிரி காயினா அந்த ஸ்பின் பட்டனை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா ஏர்ட்ரை ஆப்ஷன் வரும். ஓகே, ஸோ லாங் ப்ரெஸ் பண்ணால் ஏர்ட்ரை ஆப்ஷன் வரும். ஏர்ட்ரை கொடுத்து நம்ம என்ன செஞ்சுக்க முடியும், ட்ரை பண்ணிக்க முடியும். 1 hour, 130, 2 hours வரையும் நம்ம காய வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு டிலே, எனக்கு வந்து டிலேவாக வாஷ் பண்ணும், 1 hour கழிச்சு இல்லை 2 hours கழிச்சு நான் நைட்டு தூங்க போகிறேன், காலைல எந்திரிக்கும் போது துவைச்சி அலசி இருக்கணுன்னாக்கா நம்ம வந்து